ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் ஃபுட் கிச்சன். இன்றைக்கி நம்ம சுலபமாக ஈஸியான முறையில் ஒரு புதினா துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், புதினா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இது சுலபமாக ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அப்புறம் தேங்காய், லெமன் பாதி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாய் 2 எடுத்திருக்கேன். காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாடியில் புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்தாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்தேன் பச்சை மிளகாய், தேங்காய் சேர்த்துக்கலாம். கூட நம்ம லெமன் புழிஞ்சிட்டுலாம். லெமன் புழிஞ்சாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்தாச்சு. இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈஸியான டிஷ்ஷு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பிடிச்சிருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.